நம்ம வீட்ல குழந்தைங்கள ஸ்கூலுக்கு லேட்டாச்சு எந்திரிமான்னு சொல்லி எழுப்பும்போது, ஒரு 5 நிமிஷமா, 10 நிமிஷமா டைம் கேட்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இன்னைக்கு நானும் 6 மணிக்கு அடிச்ச அலாரத்த ஆஃப் பண்ணிட்டு, ஒரு எக்ஸ்ட்ராவா 10 நிமிஷம் தூங்கலாம்னு நெனச்சு தூங்குனேன். எந்திரிச்சு பார்த்தா 1 1/2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல. லஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சிம்பிளா இட்லிய ஊத்திட்டு, வெங்காய சட்னி அரைச்சு லஞ்ச்லாம் பேக் பண்ணி குடுத்து அனுப்பிச்சுட்டேன். மதியம் ஒரு 12 மணிக்கு மேல தான் சமைக்க ஆரம்பிச்சிருந்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பீக்கங்கா கடையில தான் வந்து பண்ண போறேன். பீக்கங்காவ தோல்லாம் நீக்கிட்டு, நல்லா குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு பார்த்துக்கோங்க. ஒரு சில பீக்கங்கா வந்து கசக்கும்னு சொல்லுவாங்க. இப்ப பீக்கங்கா கடையில எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு சின்ன கடாயில கொஞ்சமா எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குங்க. அது கூடவே கட் பண்ணி வச்சிருக்க பீக்கங்காயை சேர்த்து பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, காய் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணோம் அப்படின்னா காய் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ ஒரு மேஷரோ மத்த வச்சு நல்லா மசிச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான பீக்கங்கா கடையில் வந்து ரெடி ஆயிடும். ரொம்ப நாள் கழிச்சு சுட சுட மதியத்தில் வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்டுருக்கேன். இந்த கடையில் கூட நெய் ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்டா இருக்கும்.